இது வெரி பேட் சிச்சுவேஷன். சென்னையில் தண்ணி எல்லாம் வத்திடுச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் சென்னைக்கு வருக்காட்டு. எங்கள் பாப்பா டாமி ரெடி, நானும் ரெடி, என் பாப்பா ரெடி, எல்லாரும் பை பை சென்னை. ஆஃப்டர் 2 இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க பாவம் போல. We safely arrived திருவண்ணாமலை. நிறையா அட்வென்ச்சர்ஸ் இருந்தது. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் ஃபுல் வீடியோ வந்துட்டு பாருங்கள் மறக்காமல். பீங் பாரத் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. பை பை, குட் நைட். வெரி பேட் சிச்சுவேஷன். கல்லெல்லாம் நல்லா ஜாலியாக விளாக் பண்ணிருந்தேன். வீட்டுக்குள்ள இப்படி தண்ணி வரும்போது இதையே எடுக்கலையா? சொல்லுங்க, இது நல்லா இருக்கு. அவன் கேக்குறான் இது நல்லா இருக்கு. வீட்டுக்குள்ள ஸ்விமிங் பூல் கட்டியது யாரா நீ அப்படின்ற. சென்னையில தண்ணி எல்லாம் வத்திடுச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நாங்க சென்னைக்கு வருக்காட்டு. எங்க பாப்பா இருக்காங்க. ஊரே கலவரத்துல இருக்கு. தண்ணி வந்து தத்தளிக்குது. நீ என்னன்னா ஜோரா இருக்கிற. கப்பல் கோல் சார். மனசுக்குள்ள அவ்வளோ வருத்தம் இருக்குது. ஆனால் வெளியில ஷிஷிட்டு இருக்கேன். கூவ தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள வந்துருச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் வீடே இப்போ பாத்ரூம் தான். டாமி ரெடி, நானும் ரெடி, என் பாப்பா ரெடி, எல்லாரும் பை பை சென்னை. ஆஃப்டர் 2 அந்த ஃபோரம் பேக் சைடுல ஒரு குடிங்க. தண்ணி வேகம். ஓ சேஃப்டிக்காக இங்க வந்து பாயா இது மேடா இருக்குடா. ஆமா, எல்லா காரும் நிக்குதுல சேஃப்டிக்கு. இத்தனை காருமே வந்து வேளச்சேரி இன்னும் ஒரு சில இடத்துல வந்து அப்படியே இவ்வளோ காருமே அடிச்சுட்டு போச்சா. சோப்பா, ஆனால் மோசமான நாள் தான். பெருங்குளத்தூர் வழியாவா போறீங்க? வழியா தான் போறோம். காஞ்சிபுரம் வழியா அங்க என்னங்க மழை? அங்க இருந்தா நிக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. காஞ்சிபுரம் மழை தானே. இப்போ நிறைய ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்கு. ஐயோ, நீங்க வளசரவாக்க மாதிரியா இருக்குது. வீரன் வண்டி ஓட்டிக்கிறார். ஆக்சுவலி நம்ம சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டு பைபாஸ் தொட்டுட்டோம்ல. பைபாஸ் தொட்டு இருக்கோம். ஆனா அதுவே வந்து 1.5 மணி நேரம் எங்க வடபழனில இருந்து போறது மதுரை வயல் வரதுக்கு. சோ அந்த நாங்க ரொம்ப சேஃபா வந்துட்டு போகணும் அப்படிங்கிறது மட்டும் தான் எங்களோட மைண்ட்ல இருக்கு. கனெக்ஷன்ஸ்லாம் கேட்டாச்சு. அவங்க மீறிலாம் வரணுன்றதெல்லாம் இல்ல, சேஃபா இருக்கணுன்றதுக்காக வந்தாச்சு. அதே பாஸ் என்னன்னா இப்போ வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, பட் வந்துட்டு ஃப்ளட் வீட்டுக்குள்ள ஒரு தண்ணி வந்துருச்சுன்னா நம்ம ஒரு சேஃபான பிளேஸ்க்கு மூவ் ஆகும்ல, அந்த மாதிரி தான் ஒரு சேஃபான பிளேசஸ்க்கு நாங்கள் மூவ் ஆகிட்டு இருக்கோம். அண்ட் ஐ ஹோப் எல்லாருமே சேஃபாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ப்ராப்ளம் இல்லை. பட் நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோருங்கிறதுனால வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு. செங்கல்பட்டு போய் மேல்மருவத்தூர் போய் திண்டிவனம் போய் திருவண்ணாமலை. இப்போ போரூர் ஏரி அலிகிராமத்தில் இடுப்பளவுக்கு தண்ணி. அதுதான். ஸோ வெற்றிகரமாக வந்துட்டு நம்ம டிராஃபிக் ஜாம்ல வந்து நின்னாச்சு. வந்துட்டு இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கு. ஓ இதுவே வரல. ஓ மை குட்னஸ், அபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயா? ஐயோ, இந்த அபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க பாவம் போல. இது மேல ஏத்தி வச்சிருக்காங்க கார் எல்லாமே. எல்லாத்தையும் மேல ஏத்தி வச்சிருக்காங்க அபார்ட்மெண்ட்ல. மேல இருக்க அந்த இதுக்கப்புறம் சென்னையில புயல், சென்னையில சுனாமி, சென்னையில ஏதாவது ஒரு ரெட் அலர்ட் போட்டாங்கன்னா முதல் வேலையா ஊரை விட்டு ஓடிடணும். பார்த்து பார்த்து கார் எல்லாம் மூழ்கிடுச்சு. என்னம்மா மழை? காரில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. ஊருக்கு போகிறத விட்டு எங்க டோல்கேட்டில் ஃபேமிலியா உட்காந்து அதுவும் கீரை சாப்பாடு பொரியல்.
சமைச்சு தண்ணி வந்துருச்சு. நீங்க இங்கெல்லாம் மழையே இல்லை, ரோடு இவ்வளோ ட்ரையா இருக்கு. இப்பெல்லாம் டாமி லயாபாத் பயப்படுறது இல்லை. இது என்னது இது கார் மேல ஏறிக்கிட்டு போட்டுறீங்களா? தொட்டுக்கு என்ன பார்த்தங்க தொட்டுக்கிறதுக்கா அங்கேருந்து எந்த பக்கம் பாப்பா எல்லாம் ஃப்ரீயா இருக்கிறதுக்கு காரணம் எங்க சென்னையில வந்த ஃப்ளட். ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பா மேல ஒரு தீபம் மேல தெரியுது. நாமளே யார் தீபம். நாளைக்கு காலையில் என்ன பண்றது? 11:20. அம்மா சொன்ன சிவபக்தி இல்லையா? Namalai Karohara. He safely arrived at Tiruvannamalai. And Chennai to Tiruvannamalai. Flood time la travel பண்ணது. New experience. இல்ல? அந்த கார் பின்னாடி விட்டு பாருங்க. So நிறைய அட்வென்ச்சர்ஸ் இருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் ஃபுல் வீடியோ வந்துட்டு பாருங்கள் மறக்காமல். அண்ட் பீயிங் பாரதா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. பை பாய். குட் நைட்.